காயிலெல்லாம் வெடிச்சு போச்சு. பாருங்கள் காயில் எப்படி இருக்குது. காயில் எப்படி போயிடுச்சு. நம்ம இதை வந்து அப்படியே ரீப்ளேஸ் பண்ணோம்னா வேலை முடிஞ்சுது. எளிய முறை தான். நீங்கள் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து 2 கிலோவாட்டு. மோஸ்ட்லி இது 25 லிட்டருக்குரியது. ஆனாலும் 2 கிலோவாட்டு தான் போட்டிருக்காங்க, 230 வோல்ட்டு. ஸோ எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி 2 கிலோவாட்டு தான் வருது. பட் என்னுடைய இந்த ராடு சைஸ் வந்து வேரி ஆகுது லிட்டருக்கு ஏற்றப்ப, அது மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நன்றி.